ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, நீ ஆசாசியாக எதிர்பார்த்து தேடி தவிச்சு ஏங்கின விஷயத்தை தான் இப்போது உன் கைகளிலேயே ஒப்படைக்கப் போகிறேன். நீ முகம் மலர்ந்து சந்தோஷப்படும்படி உன் வாழ்க்கையில் சுக்கிர திசையை தொடங்கி வைக்கப் போகிறேன் என் செல்லமே. துன்பத்தின் பிடியில் சிக்கி திக்கு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு உன் கைகளை பிடிச்சு வெற்றியின் பக்கம் அழைச்சிட்டு போய் இன்பம் மொத்தத்தையும் உன் கைகளிலேயே ஒப்படைக்கப் போகிறேன். துன்பம் கொடுத்த முடிவுகள் என்பது உன் வாழ்க்கையில் இன்னையோடு முடிஞ்சு போச்சு. இனிமே நீ துன்பத்திலேயே சிக்காத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக செஞ்சு முடிச்சு எந்த பிரச்சனைகளும் உன்னை தீண்டாத அளவுக்கு உன் வாழ்க்கையையும் வளம் நிறைந்ததாய் மாற்றப் போகிறேன். உன் மனசு குழப்பமடையாமல் உனக்கான பிரச்சனைகளையும் தீர்வுகளையும் நானே கொடுத்து எல்லா விஷயங்களுக்கும் நல்முடிவையும் வரவழைப்பேன் என் செல்லமே. உன் மனசில் தேவையில்லாத கவலைகளோ கலக்கமோ குழப்பமோ வேண்டாம். உனக்கு தேவையான அமைதியை கொடுத்து நீ எதிர்பார்த்த வெற்றியையும் சந்தோஷத்தையும் கூட உன் வாழ்க்கையில் நான் வரவழைப்பேன் என் செல்லமே. துன்பமும் கவலையும் நிறைஞ்ச கஷ்டகாலமெல்லாம் இப்போது உன்னை விட்டு விலகி போய் ஏற்றமும் நல்ல மாற்றமும் கொண்ட வாழ்க்கையாக உன் வாழ்க்கை மாறப்போகுது. உன் வாழ்க்கைக்கான எழுச்சியை நான் உண்டாக்குவேன். நெருக்கடி நிலையில் இப்போது நீ சிக்கி தவிப்பதையும் என்ன செய்வதென புரியாமல் குழம்பி தவிப்பதையும் நான் அறிவேன் என் செல்லமே. இனிமே உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கப் போகுது. ஏன்னா இப்போது உன்னை நோக்கி சுக்கிர திசை வந்து விட்டதல்லவா. கயிறே இல்லாத பம்பரம் போல சுழன்று சுழன்று நீ கீழே விழுந்து விடுவாயோன்னு யோசிக்க வேணாம். உன் கஷ்டங்கள் எல்லாம் இப்போ முடிஞ்சு போய் துன்பம் எனும் சூறாவளியிலிருந்து விலகி ஒதுங்கி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை தொடங்க போகிற. இப்போது இருக்கும் துன்பத்தை பார்த்து துவண்டு போகாதே என் செல்லமே. துன்பமும் உன்னை வருத்தி கொடுக்கும் ஆயுதம் போலதான். ஆம், துன்பம் உன்னை வருத்தி கொண்டே இருந்தாலும் கூட அதன் மூலமாக நீ இன்பம் எனும் அற்புதத்தை பெறுவதற்கான வழிகளையும் அதுவே காட்டும். உனக்குள்ள தெய்வீக சக்தியாக உன் சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டலாகவும் மாறப்போகிறேன். இனிமே நீ கலங்க வேண்டாம். நிலையே இல்லாத இந்த வாழ்க்கையில் நிலையான துணையாக உனக்கு நான் இருப்பேன். இந்த நிஜமற்ற உலகில் உனக்கு வாழ்வில் வேண்டியதையெல்லாம் நானே அருளிடுவேன் செல்லமே. மனம் கலங்காதே. குடத்தில் வச்ச விளக்கு எப்படி சுற்றி ஒளியை கொடுக்குமோ அதே போல உன் வாழ்க்கையை சுற்றிலும் ஒளி விளக்கா நான் இருந்து எல்லா வெற்றிகளையும் எல்லா மகிழ்ச்சியையும் எல்லா சந்தோஷங்களையும் கூட நான் வரவழைப்பேன். உன் துக்கத்திலும் துன்பத்திலும் இருந்து உன்னை விலக்கி வச்சு உனக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொடுப்பதற்காக தானே உன்னை தேடி வந்திருக்கேன். வாழ்க்கை இத்தனை நாட்கள் துன்பத்திலேயே நகர்ந்து போச்சே, நீ வருத்தப்படாத. உனக்கான இன்பகாலம் தொடங்கிடுச்சு. நீ என்னுடைய ஆசையை பெற்றுவிட்டாய் என் செல்லமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடக்கும். தடை சொல்ல யாருமே இல்லாத வாழ்க்கை இப்போது உனக்கு அமையப்போகுது. நீ இனிமே எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் அது வேணாம் இது வேணான்னு சொல்லவோ அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை சொல்லவோ யாருமே இருக்க மாட்டாங்க. நீ நினச்சதை அப்படியே உன் எண்ணம் போலவும் விருப்பம் போலவும் உன் சாயப்பா நான் நடத்தி கொடுப்பேன். இத்தனை நாட்களாய் உன் மனசில் இருந்த துக்கமும் பயமும் கலக்கமும் கூட விலகி போய் இயல்பான வாழ்க்கையை இன்பமாய் நீ வாழும்படி செய்வேன். திசை மாறி போய் தவறான வாழ்க்கையை வாழ நீ யோசிக்க வேண்டாம். எல்லா கஷ்டங்களும் இப்போ உன்னை விட்டு விலகி போய் நீ நேதியும் நேர்மையுமாக வாழத்தான் போகிறாய். சுற்றமும் நட்புகளும் சேர்ந்து தாங்க முடியாத தொல்லைகள் கொடுத்தார்களேன்னு வருத்தப்பட வேணாம். அத்தனையும் சரி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் வந்து சேரும். நீ உறவுகளை மட்டும் நேசி என் செல்லமே. உன் உயர்வுக்கு அவர்களும் ஏதாவது ஒரு விதத்தில் விதையாக இருப்பார்கள். இனிமே உனக்குள்ள சோம்பலே இல்லாத அளவிற்கு சோம்பலை சாம்பலாக்கிவிட்டு உன் உழைப்போடு கூடிய கடின முயற்சிகளை செய்ய தொடங்கு. நிச்சயமாக நீ தலை நிமிர்ந்து நிற்கும்படியும் கௌரவமாய் வாழும்படியும் உன் வாழ்க்கையவே நான் மாற்றி அமைப்பேன். பொறுமை என்பது இனி உன்னுடனேயே இருக்கட்டும். வெற்றி எல்லா நேரமும் உனக்கு துணையாயிருந்து வழிகாட்டும்.